ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு உங்கள் யூடியூப் சேனலில் இருக்குது நம்மளுக்கு நான் சுபாஷ். என்ன எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இப்போ ஆக்சுவலாக வந்து தீபாவளி டைம். ஸோ தீபாவளினா கண்டிப்பாக நமக்கு முக்கியமான ஒரு ஐட்டம் தேவைப்படும். ஓகேங்களா, பட்டாசு வெடிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம ஊதுபத்தியில் வெடிப்போம். ஸோ இல்லை நீளமான ரசி குச்சி எடுத்து தீப்பத்தி ஒரு சிலர் வெடிப்பாங்க. நம்ம இந்த ப்ராடக்ட் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, ப்ராடக்ட் அன்பாக்சிங். அமேசானில் இந்த பொருள் நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா, இந்த பொருள் கண்டிப்பாக தீபாவளினா கண்டிப்பாக நமக்கு தேவை. ஓகேங்களா, இது இருந்தால் நம்ம சேஃப்டியாக வெடிக்கலாம். ஓகேங்களா, தீபாவளி டைம் நெருங்கிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, எல்லாரும் சேஃபாக பட்டாசு வெடிங்க. ஓகேங்களா, நம்ம என்எம்எஃப் எல்லாருமே சேஃபாக வெடிங்க. சும்மா தீபாவளி இந்த டைம் தெருக்கி விட போகிறோம். ஓகேங்களா, இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம அம்மாயூருக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அம்மாயூருக்கு போய் நம்ம பட்டாசு வெடிக்கிற வீடியோ கன்ஃபார்ம் நம்ம போடுவோம். ஸோ வந்து நம்ம இன்னைக்கு இந்த ப்ராடக்ட் அன்பாக்சிங் பார்த்தாலும். ஓகேங்களா, ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, இது என்ன ப்ராடக்ட்னா கேஸ் லைட்டர். ஓகேங்களா, பிளாஸ்டிக் கேஸ் லைட்டர். ஓகேங்களா, ஆக்சுவலாக வந்து ரீஃபில்லபிள். ஓகேங்களா, மறுபடியும் அந்த கேஸ் லிக்விட் மூஞ்சிச்சுன்னா மறுபடியும் ரீஃபில் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நம்ம தான் இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு வாங்கியிருந்தோம், 254 ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, டெலிவரி சார்ஜோட 300 சம்திங் வந்ததுங்க. ஓகேங்களா, நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால தான் சரி நம்ம இன்றைக்கி நம்ம தோட்ட சைடு வந்து பார்த்திங்கன்னா பின்னால் நம்ம சித்தப்பாவோடைய காடுங்க. ஓகேங்களா, பின்னால் நமக்கு அடுத்தறையில் இருக்குதுங்க. ஸோ வந்து நம்ம இது மாதிரி க்ரீனிஷாக நேச்சர் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி இடத்துல உட்காந்து வீடியோ பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, தீபாவளி எப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சேஃபாக பட்டாசு வெடிங்க. இந்த லைட்ரு மேக்ஸிமம் வாங்கினீங்கன்னா நம்ம சேஃப்டியாக வெடிக்கலாம்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அதுக்காக இந்த லைட்டை பற்றி உங்களுடைய ஃபுல்லாக ரிவ்யூ வந்து இந்த வீடியோவில் போடலாம்னு சொல்லி தான் நம்ம லைட் வாங்கியிருக்கோம். ஓகேங்களா, நம்ம அன்பாக்சிங் பண்ணிட்டோம். அன்பாக்சிங் பண்ணி உங்களுக்கு இந்த வீடியோவில் லைட்டர் எப்படி இருக்குது, நமக்கு எந்த குவாலிட்டி பேஸில் அனுப்பிச்சுட்ருக்காங்கிறத நம்ம செக் பண்ணிடலாம். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தையும் பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஸ் இதில் ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இது நம்ம இங்கே வச்சிடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு பொட்டலம். பொட்டலம் மீன்ஸ் ஃபோல்டு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செல்லோ டைப்பில் ஒரு பேப்பரை சுற்றி ஃபோல்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக அனுப்பிச்சுட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிலருக்கு குவாலிட்டி இல்லாமல் அனுப்பிச்சுட்றாங்க. நமக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டி பில்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணதையுமே ஏதோ இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இதான் நம்ம கேஸ் லைட்டர். இதை நம்ம எடுத்தாச்சு. பட் இது எது கொடுத்துருக்குறாங்கன்னா நம்ம கேஸ் லைட்டர் வந்து எந்த ஒரு இது உடஞ்சிடக்கூடாது அந்த மாதிரி ரொம்ப சேஃப்டியாக கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இதுக்குள்ளே எதுவுமே இல்லைங்க. ஷானு என்டர்பிரைசஸ் அப்படிங்கிறவங்க தான் இந்த கேஸ் லைட்டர் வந்து நமக்கு அனுப்பிச்சுட்ருக்குறாங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஆக்சுவலாக இது ஆர்டர் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸ் பக்கமாக ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இப்போது இது வந்து எது கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இதை நம்ம கேஸ் லைட்டர் தெரியுதுங்களா, இது வந்து நம்ம கேஸ் லைட்டுக்கு அடியில் வந்து நம்ம கீழே வைக்கும் போது கீழே உழுகாமல் இருக்கா இது கொடுத்துருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நல்லா குவாலிட்டியாக தான் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். கீழே வச்சா உழுகக்கூடாது அந்த பேஸில் கொடுத்துருக்குறாங்க. ஆக்சுவலாக ரொம்ப நல்லா குவாலிட்டியாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, லிக்விட் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இருக்குது, இந்த அளவுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு தெரிலிங்க, நம்ம பார்த்துடலாங்க. ஆக்சுவலாக இப்போ இங்கே லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, தெரியுதுங்களா, லாக்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை எடுத்து விட்டால் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், எஸ், அதை லாக்கை வந்து நம்ம ரிமூவ் பண்ண மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ண முடியுங்க. லாக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பட்டன் ஒரு மூவபிள் பட்டன் மாதிரி இருக்குது. இந்த பக்கம் மூவ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வந்து கேஸோட லெவலை வந்து அதிகம் பண்ணுறக்கும் கம்மி பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் கேஸ் லைட்டு வந்து உங்களுக்கு நமக்கு கண்ணுக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அதான் கேஸ் லைட்டர் பாருங்க, உங்களுக்கு தெரியாதுன்னு தெரில, தெரியுதுங்களா, லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இதுங்க தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக லைட்டாக தான் உங்களுக்கு தெரியும். இது கம்மியாக வச்சா அந்த அளவுக்கு தான். கம்மியாக வச்சா ரொம்ப டிஸ்டன்ஸ் கம்மி ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதை வச்சுட்டு பாருங்கள், இது டிஸ்டன்ஸ் ரொம்ப ஹையாக போகுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அதிகமாக ப்ளஸ் பண்ணோம்னா இது நைட் டைமில் பார்த்தோம்னா கன்ஃபார்ம் வந்து உங்களுக்கு இதோட வெளிச்சம் தெரியும். ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த பேப்பரையே சம்திங் லைட்டாக கிழிச்சு பற்ற வச்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அது வேஸ்ட் பேப்பர் தான். உங்களுக்கு இதையவே வந்து பார்த்திங்கன்னா கிழிச்சு லைட்டாக மீடியமான ஒரு ஸ்பீடில் வச்சு நம்ம அதை பற்ற வச்சு பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க தெரியுதுங்களா, தீ பற்றிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் நம்ம கேஸ் லைட்டர். ஓகேங்களா,
ஆக்சுவலாக நமக்கு வந்துக்கிற குவாலிட்டி ரொம்பவே நல்ல குவாலிட்டி வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இது ரீஃபில்லபிள். ஓகேங்களா, அதனால நம்ம தைரியமாக வாங்கிட்டோம். ஐ திங்க் சீக்கிரம் மூஞ்சிருன்னு நினைக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படின்னு தெரியலிங்க, சீக்கிரம் மூஞ்சுன்னு நினைக்கிறேன். நம்ம இதை அடைச்சிக்கலாம், இது வேறு இருந்துட்டு. ஆக்சுவலாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் தீபாவளி சேஃப்டியாக வெடிங்க. ஓகேங்களா, தீபாவளி டைம் எல்லாம் சேஃபாக வெடிங்க. எனக்கே பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ஒரு வீடியோ, நெக்ஸ்ட் ஒரு வீடியோ போடுவோம். அந்த தீபாவளி நான் வழங்கியமான் கிராக்கர்ஸ் வெடிக்கிறது நம்ம என்ன போடலிங்க வீடியோ. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த வீடியோக்கு அப்புறம் வருமோ இல்லை இதுக்கு மேலே வருமோ தெரியலிங்க. ஆக்சுவலாக இது வீடியோக்கு அப்புறம் தான் நம்ம போடுவோம்னு நினைக்கிறோம். அதில் வந்து அந்த கயிறு வெடின்னு ஒரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, அந்த கயிறு வெடி வந்து அடியில் மண் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அந்த மண் வந்து அடிச்சு பாருங்க, நமக்கு பாருங்க காயமாயிடுச்சு, தெரியுதுங்களா. ஸோ அதனால் எல்லோரும் தீபாவளி ஃபெஸ்டிவலில் ரொம்ப சேஃப்டியாக வெடிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இதே மாதிரி ஏதாச்சும் லைட்டர் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா, கமெண்ட்டில் உங்களுக்கு எந்த குவாலிட்டியில் வந்துருக்குங்கிறத சொல்லுங்கள். ஓகேங்களா, எனக்கு வந்து பெஸ்ட் குவாலிட்டி வந்துருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நம்ம இதோட லிங்க் வந்து இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஓகேங்களா, இந்த லைட்டர் வாங்கி ஏதாச்சும் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன். நம்ம இனிமேல் இந்த லைட்டு மாதிரி தீயாக தெறிக்க விட போகிறோம். ஃபயராக இருக்க போகுது நம்ம வீடியோஸ் எல்லாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம நைட் டைமில் தெரியும்னு சொல்லியிருந்தோம். நம்ம பாருங்கள், டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். தெரியுதுங்களா லைட்டர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு இது முக்கியமாக தேவைப்படும். ஓகேங்களா, மறக்காமல் எல்லோரும் வாங்க. ஓகே, ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு கன்ஃபார்ம் நம்ம வந்து தீபாவளிக்கு கிராக்கர்ஸ் வெடிக்கிறது கன்ஃபார்ம் தேவைப்படும். ஓகேங்களா, இதோட ஒரு செட்டாக வைக்க போகிறோம். எப்படி வெடிக்குன்னு தெரியலிங்க, பார்ப்போம். ஆக்சுவலாக நாய் ரொம்ப பயப்படுது ஃப்ரெண்ட்ஸ். வச்சுட்டோம், எப்படி வெடிக்குன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். வேற லெவல் வெடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாண்டா வெடி. ஓகேங்களா, இதில் வெடிக்கும்போது கொஞ்சம் சேஃப்டியாக வெடிக்கணும். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நெக்ஸ்ட் வெடி என்ன வைக்க போகிறோம்னா நெக்ஸ்ட் வெடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பீஸ்ட். ஓகேங்களா, ஓகே, நம்ம தளபதி பீஸ்ட். நம்ம சாம்பிள் வெடிச்சு பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வரதுக்குள்ளே வெடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கயிறு வெடி. ஓகேங்களா, இது வந்து வழங்கியமான் வெடி. பீஸ்ட்டுமே வழங்கியமான். இப்போ நம்ம வெடிக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா, ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டோம். இது சவுண்டு பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், காதை வச்சுக்கலாம். எப்படி வெடிக்கணும்னு பாருங்க. நான் சைடு போயிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெடிதான் வந்து நம்ம கையில் பட்டுச்சுங்க, புகையுதுங்க. வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ், சும்மா அங்கே புகையுதுங்க.
சும்மா ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு ஒரே புழுதி ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் 1/2 கிலோ ஓகேங்களா, 1/2 கிலோ அவெஞ்சர்ஸ் வெடி ஓகேங்களா. அவெஞ்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. அவெஞ்சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. அதுக்கு இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரான வெடி இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுட்டோம். இதுக்காக அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. தெரியுதுங்களா, இது பேப்பர் வாம் ஃப்ரெண்ட்ஸ், 1/2 kg பேப்பர் வாம். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். 1/2 kg பேப்பர் வாம். வேற லெவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம வெடி வந்து வச்சாச்சு நம்ம இது மூலிமா. நெக்ஸ்ட் ராக்கெட் ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஓகேங்களா. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விசிலிங் ராக்கெட் வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து வழங்கியமான், இப்போ வைக்கிறது வழங்கியமான் ராக்கெட் வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. எங்கே போகுன்னு தெரியல. வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் ஓகேங்களா. எங்கே போகுன்னு தெரியல. ரொம்ப ஹைட் வேற லெவல் போயிருக்குதுங்க. நெக்ஸ்ட் தெரியுங்கண்ணா, தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து சிவகாசியில் வாங்கின விசிலிங் ராக்கெட் ஓகேங்களா. வச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க. ஐ மீன் மேலே எடுங்க. தொட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதான் வழங்கியமான் குண்டு வானம் ஓகேங்களா. ஆக்சுவலாக நம்ம ஊரில் நார்மல் வானம் தான் இருக்கும், இது குண்டு வெடி வானம்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இல்லை 10 மாதம் தெரியலிங்க ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ் வேற லெவல் அடிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இருங்க இன்னும் ஒரு வானம் வேண்டாம், இதுலேயும் பத்துதுங்கப்பா ஃப்ரெண்ட்ஸ். லைட்டில் வந்து ஒரு சில பத்தாங்க, நான் பத்துது பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நான் கொஞ்சம் சேஃப்டியாக அடிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் வெடிக்குது ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தீபாவளி அன்னைக்கு இன்னும் நிறைய வெடி வைக்கலாம். ஓகே ஓகே பாய்.